சாத்தூர்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? இந்த சேவு இருக்கு பாருங்க, படுருசியாக இருக்கும் எங்களுக்கு அந்த வயசில். திருநெல்வேலினா அல்வா, கடம்பூர்னா போலி, மணப்பாறைனா முறுக்கு, சாத்தூர்னா காரச்சேவு மட்டும்தான். அதை கடையை சொல்லணும்னு பேரை சண்முக நாடார் மிட்டாய் கடை. 1914ஆம் ஆண்டு இந்த கடையை ஆரம்பித்தாங்க. மூசி சண்முக நாடார் அவர் பேர்லேயே ஆரம்பித்தாங்க. கரகர மொறு சாத்தூர் சேவுன்னு தான் அதை சொல்லணும். எங்களோட மேஜர் சப்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாத்தூர் பீப்புள் தான்.